ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியா லைஃப் ஸ்டைல் சேனல். டுடே நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கேப்பச்சினோ காஃபி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த காஃபி பண்ணுறதுக்கு மிஷின்ஸ்லாம் தேவைப்படுங்க. நம்ம மிஷின்ஸ்லாம் இல்லாமல் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க விஸ்கை வச்சே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி குடிக்கிற போலவே இருக்கும். இப்போ வாங்க இந்த கேப்பச்சினோ காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆரோக்கியா பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பால் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பால் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு 2 கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. இது போல் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா பொங்கி வரணும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு காய விடுங்க. நீங்கள் எத்தனை கப்பு காஃபி போட போகிறீங்களோ அத்தனை கப் பால் எடுத்து சுட வச்சுக்கலாம். இது கூடயே 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்வீட்னஸாக டேஸ்டியாக இருக்கும். இப்போது பால் நல்லா பொங்க ஆரம்பிக்குது. நீங்கள் வேணும்னா சூடான காஃபியும் ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோல்டு காஃபியும் ப்ரிப்பேர் பண்ணலாம். பால் வந்து நீங்கள் சூடாக சேர்த்திங்கன்னா அது சூடான காஃபியாக இருக்கும். சில பேருக்கு கோல்டு காஃபி பிடிக்கும்ல, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது பொங்கி வந்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கோல்டு காஃபி ப்ரிப்பேர் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் குறைவாக செய்யலான்னு விரும்பினீங்கன்னா நான் சொல்கிற ரேஷியோவில் நீங்கள் பாதியாக கூட செய்யலாம். இந்த சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அது வேண்டாம். நம்ம சர்க்கரை சேர்த்தா தான் நல்லா நுர வரும் நமக்கு. நெக்ஸ்ட்டு 4 டேபிள் சர்க்கரைக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துருக்கேங்க. நான் ப்ரூ தான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மலான தண்ணி தான், அது கூலிங் தண்ணிலாம் இல்லை. சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு விஸ்க் எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. 10லேருந்து 20 நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இது நல்லா ஃப்ளஃபியாக க்ரீம் கன்சிஸ்டன்சி வர வர நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பொதுவாக இது மிஷின் வச்சு பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் மிஷின்லாம் இருக்காதுங்களையா, இது மாதிரி விஸ்கு வச்சு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இது போல் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்குதுங்க. இது நீங்கள் மிக்சியில் பண்ணலாமேன்னு கேட்டால் பர்ஃபெக்டாக வராதுங்க. எவ்வளோ தான் நீங்கள் வந்து மிக்சியில் வந்து ஓட்டினாலும் தண்ணியாகவே தான் இருக்கும். இதனால நீங்கள் வந்து மிக்சிலலாம் ட்ரை பண்ண வேணாம், வேஸ்ட்டாக தான் ஆகுங்க. அது ஃப்ளஃபியாக ஆரம்பிச்சிருக்குங்க. இன்னும் நல்லா ஃப்ளஃபி ஆகும். அது வரை நம்ம கைவிடாமல் பீட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அப்புறம் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். அகைன் இதேமாரி கலந்து விட்டுட்டே இருங்க. 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பவுலை இது மாதிரி சாய்ச்சி வச்சு பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கை வலிக்காதுங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம். இப்போ பாருங்கள், க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து பீட் பண்ண தேவையில்லைங்க. இப்போது நம்ம காஃபி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த க்ரீம் பண்ணிட்டோன்னா காஃபி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. அசம்பிள் மட்டும் பண்ணிட்டா போதும். இது இப்போது நம்ம காஃபி பண்ண அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ ஒரு காஃபி மக்கு எடுத்துக்கோங்க. நம்ம பண்ணி வச்சுருக்க க்ரீமை 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூனே போதுமானது. நெக்ஸ்ட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் உங்களுக்கு வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சூடாக வந்து குடிக்கணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா சூடான பால் வந்து சேர்த்துக்கோங்க. சில்லுன்னு குடிக்க ஆசைப்பட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம க்ரீம் பண்ணி வச்சுருக்கதை மேலே இது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இப்படியே வேணுன்னா சர்வ் பண்ணிக்கலாங்க. நான் க்ரீம் பேலன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் மேலே வந்து டெக்கரேட் மாதிரி பண்ணிக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான டிசைனும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது மேலே கொஞ்சமாக கோகோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் வாட்சிங். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.